Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான வீடியோட தான் வந்திருக்கோம் friends. இப்போ வாங்க வீடியோல போய் பார்க்கலாம். இப்போ நான் வாங்கின இந்த ரெண்டு சாரியை வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ணிடலாம். இது எங்க வாங்கினேன் இதோட டீடைல்ஸ் எல்லாமே நான் வீடியோட எண்ட்ல சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு கிரீன் saree லைட் கிரீன்ல இருக்கு. இதோட பல்லு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் கத்திரி பூ கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர்ல இருக்கு. இதோட ஜரி பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் நல்ல கோல்டன் ஜரி வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நமக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டாக ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. நமக்கு saree வந்துட்டு வேர் பண்ணும்போது ரொம்ப வந்து நமக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த saree இது வந்து நல்ல ஒரு கிரே வித் பிங்க் கலர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டிசைன் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஜரி பார்த்தீங்கன்னா நமக்கு காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்ல பார்த்தது வந்துட்டு கோல்டன் ஜரி, இது வந்து காப்பர் ஜரி. இதுவுமே வந்து சேம் மெட்டீரியல் தான். இதுவுமே நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸான saree தான். இந்த ரெண்டு சாரியுமே வந்து பார்டர்லெஸ் saree தான். அதுக்கப்புறம் பிளவுஸ் வந்து ரன்னிங்கில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பிரைஸ் வந்துட்டு 870 பிளஸ் ஷிப்பிங் வந்து தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த சாரீஸ் வந்து நாங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணோம்னா இளம்பிள்ளை சுகன்யா சாரீஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து சுகன்யா சாரீஸோடைய வீடியோலாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம்.